தொடர்ந்து இருமல் இருக்குது. அதுக்கு என்ன காரணங்கள் இருக்கலாம்? போஸ்ட் வைரல் காஃப் இல்லாம அப்படின்னு பார்த்தோம்னா சில பேருக்கு இந்த மாதிரி வைரல் இன்ஃபெக்ஷன் வந்துட்டு போன பிறகு கூட வீசிங் ப்ராப்ளம், ஆஸ்துமா ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. போஸ்ட் வைரல் வீசிங் ப்ராப்ளம் அது. 2வது மற்ற பிரச்சனைகள், வேற ஏதாவது இன்ஃபெக்ஷன், லங் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டிபி மாதிரி இன்ஃபெக்ஷன்லாம் இருந்துச்சுன்னா ஃபீவரோட சேர்த்து தொடர் இருமல் இருக்கும். 3வது இந்த பிராங்கைட்டிஸ்ன்னு சொல்றது, அலர்ஜிக் பிராங்கைட்டிஸ். ஓகே, ஏதாவது ஒன்று ட்ரிகர் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நமக்கு இருமல் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது அலர்ஜிக் பிராங்கைட்டிஸ் பேரு. சிஓபிடி அப்படிங்கிறது கிரானிக் லங் கண்டிஷன், அதனாலையும் தொடர் இருமல்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.